ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கான என்னென்ன தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், வாழைக்காய், கருவேப்பிலை. அரைச்சிக்கிறதுக்கு வந்து தேங்காயும் சோம்பும் அரைச்சி போட்டுக்கணும். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு கொடுத்து அரைச்சிக்கணும். புளி, உப்பு, மிளகாத்தூள், இது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள் மூணும் கலந்தது. அதுதான் அடுத்தது வந்து எண்ணெய் தேவையான பொருள். வாங்க பார்க்கலாம். வாங்க இப்போ அடுத்தது வந்து நம்ம குழம்பு வந்து எப்படி செய்கிறது என்னென்னு பார்த்துக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் விட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இத்தனையும் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து போட்டிருக்கேன் கடுகு, வெந்தயம், சீரகம், உளுத்தம்பருப்பு. இப்போ வந்து வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இப்போ நாளைக்கும் போட்டிருக்கோம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வெத்த குழம்பு, இதுபோல் குழம்புகளுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் அடங்கிடுச்சு. அது வந்து இப்போ தக்காளி போட்டுருக்கோம். இப்போ தக்காளி வழங்கின பிறகு இப்போ வந்து வாழைக்காய் போட்டுருக்கோம். இப்போ வாழைக்காயோட கடுகு, வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள், உப்பு, புளி போட்டுருக்கோம். மிளகாத்தூள், உப்பு போட்டாச்சு. அடுத்தது புளி கரைக்கலாம். இப்போ வாழைக்காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு வெள்ளைப்பாகு, வெள்ளம் வெண்ணா போட்டுக்கலாம், இல்லை வெள்ளைப்பாகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் சோம்பு அரைச்சதை வந்து நான் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெள்ளைப்பாகு இது, அந்த வெள்ளைப்பாகு இது கொஞ்சம் போட்டுறேன். அடுத்தது தேங்காய் அரைச்சேன். இப்போ தேங்காய் சோம்பு அரைச்சது போட்டாச்சு. வெள்ளைப்பாகு கொஞ்சம் போட்டிருக்கேன், போட்டாச்சு. இப்போ வந்து கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். வாழைக்காய் புளி குழம்பு ரெடி. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும்.